என் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று நைட்டு 10:30 மணிக்கு iPhone 13 சீரிஸோட லான்ச் ஈவெண்ட் நடந்துச்சு. அந்த லான்ச் ஈவெண்ட்டில் அந்த iPhone 13 சீரிஸில் மொத்தம் 4 ஃபோன் லான்ச் பண்ண போகிறாங்க. என்னென்ன ஃபோன்ஸ்னால் iPhone 13 mini, iPhone 13, iPhone 13 Pro அண்ட் iPhone 13 Pro Max. இந்த 4 ஃபோனை iPhone 13 சீரிஸில் லான்ச் பண்ண போகிறாங்க. நம்ம சேனலில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி iPhone 13 Pro Max அன்பாக்சிங் போட்டிருக்கோம். மேலே கார்டு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு முந்தின ஃபோன் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபோன்னா iPhone 13 Pro. இதான் நம்மக்கிட்ட ஃபோன் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் இந்த iPhone 13 Pro அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குது, உள்ள ஏதாவது வித்தியாசமாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக போகுது வீடியோ. முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபோன் வாங்க போனாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்த்து கொண்டது GowthamG சேனல். வானுக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த iPhone 13 Pro இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸுக்கு வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இங்கே ஐஃபோனோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. பின்னாடி பேக்ரவுண்ட் பிளாக் கலரில் இருக்குது. பட் கன்ஃபார்மாக சொல்லிடுறேன், இந்த பாக்ஸ் இன்னும் கன்ஃபார்மாக தெரிய வரல. ரூமர்ஸ் படி சொல்லியிருக்காங்க. பாக்ஸ் தெரிய வந்தால் அப்டேட் பண்ணுறேன். பாக்ஸ் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் தெரிய வரல. அதாவது டிசைன் இப்போ இருக்குமான்னு தெரிய வரல. பட் இப்போ இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரூமர்ஸ் படி இப்போ இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பாக்ஸ் திறந்தோடனே உள்ளே ஃபோன் தான் இருக்குது. ஃபோன் பார்க்க நல்லாவே இருக்குது. ஃபோன் அப்புறம் பார்ப்போம். அதுக்கடுத்து உள்ளே என்னக்குன்னு பார்ப்போம். உள்ளே சில ஆக்சசரிஸ் இருக்குது. என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிம் டூல் இருக்குது. மொபைலில் சிம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கீழே கொஞ்சம் யூசர் கைட்ஸ் இருக்குது. மொபைல் யூஸ் பண்ண தெரியலனா படித்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு புக்லெட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சார்ஜிங் கேபிள் இருக்குது. இது ஆப்பிளோடைய லைட்னிங் கேபிள் சார்ஜாக கொடுத்துருக்காங்க. மொபைலில் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்து இந்த ஃபோனோட சார்ஜர் பற்றி பார்க்க போகிறோம். சார்ஜர் பொறுத்தளவுக்கு உள்ளே கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரில. பாக்ஸ்க்குள்ளே தனியாக வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்னு தெரில. இப்போ இருக்க ரூமர்ஸ் படி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் கன்ஃபார்ம் தெரிய வரல. தெரிஞ்சால் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இந்த iPhone 13 Pro இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதாமே உள்ளே கொடுப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃபோனோட டிசைன் பற்றி பார்க்க போகிறோம். டிசைன் பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸாக லான்ச் பண்ண iPhone 12 சீரிஸ் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. மேலே ஸ்கொயர் செட்டப்பில் 3 கேமராஸ் இருக்குது. கூட ஒரு LED ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. கீழே ஆப்பிள் லோகோ இருக்குது. பட் இந்த கலர் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்த ஒரு கலரும் கொடுத்துருக்காங்க. ஒரு லைட்டான ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்குது. அதுவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஃபோனோட குயிக்கான ஃபிசிக்கல் ஒரு பார்த்துடலாம். இந்த ஃபோனோட ரைட் சைடில் பவர் பட்டனை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து டாப்பில் பிளெயினாக இருக்குது. அங்கே ஒன்றுமே இல்லை. லெஃப்ட்டில் மியூட் ஸ்லைடர் இருக்குது. அதுக்கடுத்து வால்யூம் ராக்கர் கீ இருக்குது. அதுக்கடுத்து கீழே சிம் ட்ரே இருக்குது. சிம் ட்ரேயில் சிங்கிள் சிம் போட்டுக்கலாம். கூட சிம்மும் போட்டுக்கலாம். அதுவும் சப்போர்ட் உண்டு. பட் நீங்கள் ஒரு சிம் தான் போட முடியும். அடுத்து உங்களுக்கு பாட்டமில் ஒரு மைக் இருக்குது. அதுக்கடுத்து 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது. இதே இந்த ஃபோனோட குயிக்கான ஃபிசிக்கல் ஓவர்வியூ. இப்போ நம்ம இந்த ஃபோனோட ப்ராசஸர் பற்றி பார்க்க போகிறோம். ப்ராசஸர் இந்த ஃபோனில் ஆப்பிளோடைய ஆப்பிள் A15 Bionic 5 nanoக்கான ஒரு ஹெக்ஸா கோர் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசஸர் ஒரு சூப்பரான ப்ராசஸர் சொல்லலாம். உங்களுக்கு கேமிங் எடிட்டிங் நல்லாவே இருக்க போது. எந்த ஒரு லேக் ஆகாது, ஹேங் ஆகாது. அந்த ஒரு இஷ்யூவும் இந்த ஃபோனில் வராது. இந்த ஃபோனோட GPU பற்றி பார்க்க போகிறோம். GPU ஆப்பிளோட GPU கொடுத்துருக்காங்க. இந்த GPU ஒரு 5 கோர்க்கான கிராஃபிக்ஸோடு வருது. ஸோ உங்களுக்கு கேமிங்க்கு சூப்பராக இருக்க போகுது. எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ப்ராசஸர் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட ரேம் வேரியன்ட் அண்ட் ப்ரைசிங் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் இந்த ஃபோனுக்கு 4 வேரியன்ட் தெரிய வந்திருக்கு. என்னென்ன வேரியன்ட்னா, முதல் வேரியன்ட் 8GB ரேம் அண்ட் 128GB ஸ்டோரேஜ். அதோட ப்ரைசிங் 1.20 lakhs வருது. அதுக்கடுத்து ரெண்டாவது வேரியன்ட் 8GB ரேம் அண்ட் 256GB ஸ்டோரேஜோடு வருது. அதோட ப்ரைசிங் 1.30 lakhs வருது. இப்போ நம்ம மூணாவது வேரியன்ட் பற்றி பார்க்க போகிறோம். என்ன வேரியன்ட்னா 8GB ரேம் அண்ட் 512GB ஸ்டோரேஜ். அதோட ப்ரைசிங் எவ்வளோனா உங்களுக்கு 1.50 lakhs வருது. ப்ரைஸ் பொறுத்தவரை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ரீவியஸாக லான்ச் பண்ண iPhone 12 சீரிஸோட கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது பொறுத்தளவு கரெக்ட் தான். அதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட ஹையர் வேரியன்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஹையர் வேரியன்ட் 1TB ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ ரேம் தெரில, அதை மென்ஷன் பண்ணல. 1TB ரேம் கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் ரொம்ப அதிகமான ஒரு ஸ்டோரேஜ் சொல்லலாம். இந்த ஸ்டோரேஜோட ப்ரைசிங் எவ்வளோனா உங்களுக்கு 1.70 lakhs வருது. அதாவது 1,70,000 rupees வருது. அந்த ஒரு ப்ரைஸிங் கொடுத்துருக்காங்க. இதான் இந்த ஃபோனோட ரேம் வேரியன்ட் ப்ரைஸிங் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஃபோனோட டிஸ்பிளே பற்றி பார்க்க போகிறோம். டிஸ்பிளே 6.1 இன்ச்சுக்கான ஒரு சூப்பர் ரெட்டினா XDR OLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு இந்த ஃபோனில் நல்லாவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் ரெஃப்ரெஷிங் ரேட் 120 Hz கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் சொல்லலாம். உங்களுக்கு ஸ்மூத்னஸ் நல்லா இருக்க போகுது இந்த ஃபோனில். அதுக்கடுத்து
ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் வந்து 1170 இன்ட்டு 2532க்கான பிக்சல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் சேஃப்டிக்காக உங்களுக்கு செராமிக் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புது டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்க போகுது. அந்த ஒரு டெக்னாலஜியும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு இந்த ஃபோனில் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஃபோனோட பேட்டரி பற்றி பார்க்க போகிறோம். பேட்டரி வந்து இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் தெரிய வரல, அவங்க ஒன்றும் சொல்லவே இல்லை. பட் ரூமர்ஸ் படி 3095 mAhக்கான ஒரு மேசிவ் பேட்டரி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் கன்ஃபார்மாக தெரிய வரல. தெரியும் தான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஃபோனில் உங்களுக்கு வந்து 3095 mAhக்கான ஒரு மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த மேசிவ் பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு 20 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இந்த சார்ஜ் வச்சு மொபைலில் சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு ½ அன் ஹவரில் வந்து 50% சார்ஜ் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்களா, அதுவும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இருக்குது. பேட்டரி பொறுத்தளவுக்கு 3000 தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதுவும் ட்ராபேக்காக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கூடி தான் நல்லா இருக்கும். இந்த ஃபோனோட ரியர் கேமரா பற்றி பார்க்க போகிறோம். ரியரில் வந்து உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ட்ரிபிள் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. iPhone 12 சீரிஸ் மாதிரி தான் இருக்குது. முதல் கேமரா வந்து 12 மெகாபிக்சலுக்கான ஒரு ஒய்டு கேமரா. ரெண்டாவது கேமரா வந்து 12 மெகாபிக்சலுக்கான டெலிஃபோட்டோ கேமரா. மூணாவது கேமரா 12 மெகாபிக்சலுக்கான ஒரு அல்ட்ரா வைட் கேமரா. உங்களுக்கு ரியரில் வந்து LED ஃப்ளாஷ் இருக்குது. அதுக்கடுத்து HDR சப்போர்ட் உண்டு, பனரமா சப்போர்ட் உண்டு. ரியரில் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு 4K at 60 fps வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ரியரில் கேமராவோட குவாலிட்டி நல்லா இருக்க போது அவங்க வந்து நிறையா இது கொடுத்துருந்தாங்க, சாம்பிள்ஸ் கொடுத்துருந்தாங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஃபோனோட செல்ஃபி கேமரா பற்றி பார்க்க போகிறோம். செல்ஃபியில் வந்து ஒரு சிங்கிள் கேமரா. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஃபோனில் வந்து நாட்ச் வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாட்ச் வரதான் செய்யுது. நாட்ச்க்குள்ளே வந்து ஒரு சிங்கிள் கேமரா இருக்குது. எத்தனை மெகா பிக்சல்னா அதுவும் 12 மெகாபிக்சல் தான். இந்த ஃபோன் எல்லாமே 12 மெகாபிக்சல் தான் இருக்குது. 12 மெகாபிக்சலுக்கான ஒரு ஒய்டு கேமரா கொடுத்துருக்காங்க. செல்ஃபியில் வந்து HDR சப்போர்ட் உண்டு, பனரமா சப்போர்ட் உண்டு. செல்ஃபியில் நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு 4K at 30 fps வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் கேமரா பொறுத்தளவுக்கு நல்லா போகும்னு சொல்லியிருக்காங்க. நிறையா ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபோனோட வெயிட் பற்றி பார்க்க போகிறோம். வெயிட் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த ஃபோனில் டிஸ்பிளே சைஸும் சின்னதாக இருக்குது. கூட வந்து பேட்டரியோட சைஸும் சின்னதாக இருக்குது. வெயிட் எவ்வளோனா 186 கிராம் சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக தெரியல. பட் அவ்வளோதான் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்காது, காம்பேக்டாக இருக்க போது அந்த மாதிரி வெயிட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் OS வந்து iOS 15 கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட் வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட கலர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். கலர்ஸ் பொறுத்தளவுக்கு 4 கலரில் வரப்போகுது. முதல் கலர் வந்து கிராஃபைட்டு, ரெண்டாவது வந்து கோல்டு, சில்வர் அண்ட் ப்ளூ. 4 கலர் வரப்போகுது. 4மே நல்லா இருக்க போகுது. இந்த ஃபோனை நீங்கள் வந்து 5G சிம் போட்டுக்கலாம். சிம் ட்ரேயில் வந்து சிங்கிள் சிம் தான் போட முடியும். அதுக்கடுத்து மெமரி கார்டு வந்து போட முடியாது. சென்சர்ஸ் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்லாம் கிடையாது. ஃபேஸ் லாக்கு, ப்ராக்சிமீட்டர், ஜைரோமீட்டர், காம்பஸ், லைட் சென்சார் இருக்குது. அந்த சென்சாரும் இருக்குது. இந்த ஃபோனோட கனெக்டிவிட்டி பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபோனில் வந்து வைஃபை, GPS, ஹெட்ஃபோன் ஜாக் போட முடியாது. அந்த போர்ட் கொடுக்கல. NFC இருக்கான்னு தெரில. கனெக்டிவிட்டியில் NFC இருக்கான்னு தெரில. அதுக்கடுத்து ரேடியோவும் இருக்குது. இந்த ஃபோன் எப்போ லான்ச் ஆனு நீங்கள் நேற்று வந்து இந்த ஃபோனோட லான்ச் ஈவெண்ட் பார்த்துருப்பீங்க. அப்போ அவங்க வந்து கிளியராக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து 24 செப்டம்பர் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து புக்கிங் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து 24 செப்டம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் 24 செப்டம்பர் அன்றைக்கி நீங்கள் வந்து இந்த ஃபோனை புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இந்த iPhone 13 Pro இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபோன் வாங்குறாங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இந்த iPhone 13 Pro இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஃபோன் வாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி நாற்பது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணணும்னா மறக்காம கால் பண்ணுங்கள். அதையும் போட்டுருவோம். மீண்டும் உங்களை இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்க நன்றி. வணக்கம்.